ஆண்டவரே மை சோதரிக்கிறோம் சோதரிக்கிறோம் சோதரிக்கிறோம். பிதாவே மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். இயேசுவே சோதரிக்கிறோம். ஆவியானவரே மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். மகிமை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா, மை சோதரிக்கிறோம் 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 சோதரிக்கிறோம். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள்லாம் ஆண்டவரே உங்களுடைய கிருபையினால் எங்களை தாங்கி ஆண்டவரே சோதரன் இந்த மனமகிழ்ச்சி நாளில் எம்மை ஆராதிக்க ஆண்டவரே உடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆண்டவரே பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிக்க எங்களை கூட்டி சேர்த்த உடைய கிருபைக்காய் சோதரிக்கிறோம் சோதரிக்கிறோம் சோதரிக்கிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. பரிசுத்த ஸ்தலத்திலே வாசம் பண்ணுகிற தேவன், எங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறவரே சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஆவியானவரே மை சோதரிக்கிறோம் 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 சோதரிக்கிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. மை நாமத்தை உயர்த்துகிறோம் உயர்த்துகிறோம் உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஓ ரபாலா சந்தரபா லீபா ராதா ராமா ஷக்கரபா ரபா. ஆவியானவரே உம்முடைய கிருபை ஆண்டவரே இந்த காலை வேளையில் எங்கள் மேல் ஊற்றப்படட்டும். உம்முடைய பலத்தினாலே வல்லமையினாலே அபிஷேகத்தினாலே இந்த காலை வேளையில் நிரப்பியறலும் அப்பா. சோத்திரம் ஷக்கரமா ரீபாலா சந்தோரோ ரீகா ரபா ரீபாலா சந்தரபா லபா. ஆவியானவரே சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமைகளை தொடட்ட ஆண்டவரே சோதரம். கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாய் ஜெபம் பண்ணுகிறோம். ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதமாய் கர்த்தர் சந்திப்பீராக ஆண்டவரே சோதரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பாடும் பொழுதே விடுதலை சுகத்தை கர்த்தர் ஆண்டவரே சோதரம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபம் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை ஆலயத்தில் மகிமையாய் வெளிப்படட்ட ஆண்டவரே சோதரம் சோதரம் சோதரம். இந்த ஆராதனைக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருவின் வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கட்டி ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. மகா பெரிய தேவன் எங்கள் நடுவில் வாசம் பண்ண வேண்டுமா ஜெபம் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. உன்னதமானவர் எங்கள் மத்தியில் வாசம் பண்ண வேண்டுமா ஜெபம் பண்ணுகிறோம். எங்கள் இருதயங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ரத்தத்தினாலே கழுவி எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றினவரே சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இன்னும் கிருபாசன தண்டைகள் அழைத்து செல்லும். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஓ ரபலபர சந்தரபலப ரபலப ரபலப ரிபலப ரபலப. ஓ ரதரப ரமா சந்துரிபி கரபலபா ரீமரபலா சந்தரபலபரபா. விடுவிக்கிற ஆவியானவரே சோதர. எல்லா கட்டுகளையும் நுகங்களையும் கத்தர் ஆண்டவரே உடைத்து போட வேண்டுமா ஜெபம் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பியறலும் வல்லமையினாலே நிரப்பியறலும் தகப்பனே சோதரம். உம்முடைய சத்திய வார்த்தைகள் எங்கள் இருதயத்திலே ஆண்டவரே பேசட்டும். உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே எங்கள் இருதயத்தோடு பேசட்டும் அப்பா. சோதரம் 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 சோதரம். உம்முடைய வார்த்தையினாலே விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய வார்த்தையினாலே சுகம் உண்டாகட்டும். உம்முடைய வார்த்தையினாலே எல்லா ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே சோதரம் சோதரம் சோதரம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தை எங்களோடு பேசட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய ஊழியர் அக்கினி ஜுவாலையை மாற்றி ஆண்டவரே சோதரம். உம்முடைய வார்த்தை வல்லமையாய் ஆண்டவரே சோதரம் எங்கள் மத்தியில் பேசப்படுவதாகப்பா. சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா. உம்முடைய வார்த்தையினால் எல்லாம் தொடப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே சோதரம். உம்முடைய வசனத்தை கேட்க எல்லாருக்கும் சந்தோஷம் சமாதானம் தேவ ஆசீர்வாதங்கள் நிறைவாய் ஆண்டவரை நிரப்பி அனுப்ப வேண்டுமா ஜெபம் பண்ணுகிற ஆண்டவரே சோதரம் சோதரம். எல்லா தடைகளையும் மாற்றுங்க. வர வேண்டிய எல்லாரை துரிதமாய் கொண்டு வாங்கப்பா சோதரம். கர்த்தருடைய பிரசன்னம் ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு வரை நடத்தி செல்ல வேண்டுமாய் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம் அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம் அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அக்கினி மதில் நீரே எங்கள் ஆறுதல் மலை நீரே. அக்கினி மதில் நீரே எங்கள் ஆறுதல் மலை நீரே. இக்கட்டில் துணை நீரே எங்கள் இருளில் வெளிச்சம் நீரே. இக்கட்டில்
கஷ்டத்தில் துணை நீரே, எங்கள் இருளில் வெளிச்சம் நீரே. நன்றி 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 நன்றி. பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. பலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. சொல்லுவோம், பலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. நன்றி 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 நன்றி. பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கும் கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கும் கிடைத்ததையா. நன்றி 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 நன்றி. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. ஆமென். பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. நன்றி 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 நன்றி. உம்மையே நம்பி வாழ்வதா நான் உமக்கே சொந்தமானே. உம்மையே நம்பி வாழ்வதா நான் உமக்கே சொந்தமானே. என் உயிரான கிறிஸ்து வந்ததா உம் உறவுக்குள் வந்து விட்டே. என் உயிரான கிறிஸ்து வந்ததா உம் உறவுக்குள் வந்து விட்டே. நன்றி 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 நன்றி. பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், முகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே இயேசுவே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. எந்த
உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. இயேசு ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, எங்கள் ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, எங்கள் ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தி. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தி. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே. எல்லாரும் சொல்லுவோம். ஆராதனை இயேசுவுக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே, எங்கள் ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ரொம்ப ரொம்ப நல்லவரையா, ரொம்ப ரொம்ப நல்லவரையா இயேசு. ரொம்ப ரொம்ப நல்லவரையா, ரொம்ப ரொம்ப நல்லவரையா. அற்புதர் நீர்தானையா, அற்புதர் நீர்தானையா, அற்புதர் நீர்தானையா, அற்புதர் நீர்தானையா. ரொம்ப ரொம்ப நல்லவரையா, ரொம்ப ரொம்ப இயேசு நல்லவர். ரொம்ப ரொம்ப நல்லவரையா, ரொம்ப ரொம்ப நல்லவரையா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஓ ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. இன்னொரு பாடலை கூட நான் பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றியால் என் உள்ளம் நிறைந்தே நாதன் இயேசுவை போற்றிடுவே. நன்றியால் என் உள்ளம் நிறைந்தே நாதன் இயேசுவை போற்றிடுவே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. சொல்லுவோம். நல்லவரே வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணி போல் காத்தாரே. கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணி போல் கரத்தை பிடித்து கைவிடாமல் கனி
என்னை நடத்தினாரே. கரத்தை பிடித்து கைவிடாமல் கனிவா என்னை நடத்தினாரே. நல்லவரே வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. எல்லாரும் சொல்லும், நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றியா என் உள்ளம் நிறைந்தே நாதன் இயேசுவை போற்றிடுவே. நன்றியா என் உள்ளம் நிறைந்தே நாதன் இயேசுவை போற்றிடுவே. நல்லவரே வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே, ஓ நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. மேகங்கள் மீது மன்னவன் இயேசு, வேகம் வருவார் ஆனந்தமே. மேகங்கள் மீது மன்னவன் இயேசு, வேகம் வருவார் ஆனந்தமே. கண்ணீரை துடைத்து பலனை கொடுக்க கர்த்தாதி கர்த்தர் வருகின்றாரே. கண்ணீரை துடைத்து பலனை கொடுக்க கர்த்தாதி கர்த்தர் வருகின்றாரே. நல்லவரே வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ். எல்லாரும் சொல்லும், நல்லவரே நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. துன்பங்கள் எந்த வாழ்வினிலே சூழ்ந்து என்னை நெருக்கினாலோ, துன்பங்கள் எந்த வாழ்வினிலே சூழ்ந்து என்னை நெருக்கினாலோ, கண்மாலை தேவன் என்னோட இருக்க கலக்கமில்லை என் வாழ்விலே. ஆமென். கண்மாலை தேவன் என்னோடு இருக்க கலக்கமில்லை என் வாழ்விலே. கண்மாலை தேவன் என்னோடு இருக்க கலக்கமில்லை என் வாழ்விலே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே, எல்லாரும் சொல்லும், நன்வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே அவர் வல்லவரே, நன்மைகள் நம் வாழ்வில் செய்பவரே. அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் சேர்ந்து இன்னொரு பாடலை பாடுவோம். ஆராதனை ஆராதனை அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை என்ற பாடலை பாடுவோம். ஆராதனை ஆராதனை அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை. சொல்லுங்க, ஆராதனை ஆராதனை அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை. ஆராதனை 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 அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை.
ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை, கத்தாதி கத்தருக்கு ஆராதனை, ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை, கத்தாதி கத்தருக்கு ஆராதனை, ஆராதனை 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 ஆராதனை. சொல்லுங்க, ஆராதனை. நல்ல சத்தமா கரங்களை தட்டி ஆராதனை. மன்னாதி மன்னனுக்கு ஆராதனை, மகிமையின் ராஜனுக்கு ஆராதனை, மன்னாதி மன்னனுக்கு ஆராதனை, மகிமையின் ராஜனுக்கு ஆராதனை. சொல்லுங்க, ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு. அவரை ஆராதிக்கிறவர்கள் ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை. தேவாதி தேவனுக்கு ஆராதனை, தூயாதி தூயருக்கு ஆராதனை. சொல்லுங்க, தேவாதி தேவனுக்கு ஆராதனை, தூயாதி தூயருக்கு ஆராதனை, ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை. திரியேக தேவனுக்கு ஆராதனை, துதிகளின் பாத்திரக்கு ஆராதனை. சொல்லுங்க, திரியேக தேவனுக்கு எங்கள் துதிக்கு பாத்திரரே, உம்மை ஆராதிக்கிறோம். சொல்லுவோமா, ஆராதனை ஆராதனை ஆராதனை. ஓ ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை. சொல்லுங்க, உமக்கு எங்கள் ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை. நித்திய தேவனுக்கு ஆராதனை, நீதம் காக்கும் கர்த்தருக்கு ஆராதனை. நித்திய தேவனுக்கு ஆராதனை, நீதம் காக்கும் கர்த்தருக்கு ஆராதனை, ஆராதனை ஆராதனை ஆராதனை. எல்லாரும் நல்ல கரங்களை தட்டி ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை ஆராதனை. ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை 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 ஆராதனை. சொதோமா ஆராதனை ஆராதனை ஆராதனை. எல்லாரும் முழு பலத்தோடு கரங்களை தட்டி துதிக்கு பாத்திரராகிய கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோமா. ஓ, உமக்கே எல்லா துதிகளையும் எல்லா கணத்தையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிற ஆண்டவரே. ஓ, துதிக்கு பாத்திரரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கர்த்தருடைய சோமத்தில் முழங்கால் படிடுவோமா. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் தேற்றிடும் தெய்வமே, தீடன் தருபவரே, தேற்றிடும் தெய்வமே, தீடன் தருபவரே, ஊற்று தண்ணீரே, ஊற்று தண்ணீரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் உள்ளத்தின்
கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே. பாடுவோம். ஏ பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, தேற்றிடும் தெய்வமே, தீடன் தருபவரே, தேற்றிடும் தெய்வமே, தீடன் தருபவரே, ஊற்று தண்ணீரே, ஊற்று தண்ணீரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் உள்ளத்தின் ஆறுதலே, பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையால் கூட இருப்பவரே, எங்கள் குறைகளை தீர்க்கிறவரே, பயங்கள் நீக்கிவிட்டு, பயங்கள் நீக்கிவிட்டி, பாவங்கள் போக்கிவிட்டி, பயங்கள் நீக்கிவிட்டி, பாவங்கள் போக்கிவிட்டி, ஜெயமே உம்பரவா, ஜெயமே உம்பரவா, ஜபமே உந்தயவா. பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, எங்கள் குறைகளை தீர்க்க வருகிறவரே, எங்கள் கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, அபிஷேகநாதரே, அச்சாரமானவரே, சொல்லுங்க. அபிஷேகநாதரே, ஓ அச்சாரமானவரே, மீட்பின் நாளுக்கென்று, மீட்பின் நாளுக்கென்று முத்திரையானவரே, எங்கள் முத்திரையானவரே. முழு பலத்தோடு கரங்களை தட்டி பரிசுத்த பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, விடுதலை தருபவரே, விண்ணப்பம் செய்பவரே, விடுதலை தருபவரே, விண்ணப்பம் செய்பவரே, சாட்சியாய் நிறுத்துகிறேன், சாட்சியாய் நிறுத்துகிறேன், தினம் சத்தியம் போதி, தினம் சத்தியம் போதிக்கின்றேன். பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, சத்துரு வரும்போது எதிராய் கொடி பிடிப்பீர், சத்துரு வரும்போது எதிராய் கொடி பிடிப்பீர், எக்காலம் மூதுகிறோம், எக்காலம் மூதுகிறோம், எதிரியை, எதிரியை வென்று விட்டோம், நாங்கள் எதிரியை வென்று விட்டோம், சத்துரு வரும்போது எதிராய் கொடி பிடிப்பீர், சத்துரு வரும்போது எதிராய் கொடி பிடிப்பீர், எக்காலம்
பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, அபிஷேகநாதரே, அச்சாரமானவரே, அபிஷேகநாதரே, அச்சாரமானவரே, மீட்பின் நாளுக்கென்று, மீட்பின் நாளுக்கென்று முத்திரையானவரே, ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, எழுந்தருளோ. ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, எழுந்தருள். துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம். ஓ ரபா பாபா சகதல ரபா ரபா. ஓ துதியின் சத்தத்தினாலே ஓ எங்கள் ஆலயத்தை நிரப்பீராக. ஓ உம்முடைய சமூகத்தில் ஓ உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை நிரப்புவீராக. ஓ ரபா பாபா சதல ரகதல ரபா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். கரங்களை தட்டி துதிப்போமா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம். உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை சர்வ சிருஷ்டிகரே. உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை சர்வ சிருஷ்டிகரே. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, எழுந்தருளும். எங்கள் ஆலயத்திலே உம்மை துதிக்கும் போது ஓ நீர் எழுந்தருளுவீராக. சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. ஓ ரபா பாபா. ஓ மனுஷர் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஓ நீர் எங்கள் சபையிலே எங்கள் குடும்பத்திலே ஓ நீர் எழுந்தருளுவீராகப்பா. ஓ ரபா பாபா சதல ரபா ரபா ரபா. நாங்கள் துதிக்கிறோம்ப்பா, நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எல்லாரும் முழுவலத்தோடு கரங்களை தட்டி ஓ ரபா பாபா சதல ரகதல ரபா. துதியின் அபிஷேகத்தா ஓ எங்கள் மத்தியிலே உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஓ துதியின் அபிஷேகத்தை ஓ எங்கள் நாவில வைப்பீராக. ஓ உம்முடைய ஆலயத்தில் உம்மை கூடி துதிக்கிறோம். ஓ நீர் எழுந்தருளுவீராக. உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வி. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். எங்கள் மத்தியில் வாசம் செய்வீர். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். சொல்ல உம்முடைய ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே.
ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே எழுந்தருளும். அவரை பார்த்து சொல்லுங்க, ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே எழுந்தருளும். எல்லாரும் முழு பலத்தோடு கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஓ, கர்த்தர் இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கிறார். ஓ ரபா பாபா சகதல ரபா, அவரை மகிமைப்படுத்துங்கள். எல்லாரும் தலைக்கு மேல 2 கரங்களை தட்டி, உமக்கே எங்கள் மகிமை, ஓ உமக்கே புகழ். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போமா? கர்த்தரை ஆராதனை செய்வோம். நாங்கள் மகிமைப்படுத்துகிற ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம்ப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திர பலிகளை எடுப்போம்பா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, ஓ எங்கள் மத்தியிலே உம்முடைய கிருபையை ஊற்றுவீராக. ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த கிருபை பெரியதப்பா. ஆண்டவரே, எங்கள் சபையின் மேல், எங்கள் குடும்பத்தின் மேல், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையின் மேல், ஆண்டவரே நீர் எங்கள் மேல் வைத்த உம்முடைய கிருபை பெரியது. தாழ்வில் நினைத்த உம்முடைய கிருபை பெரியதப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திர பலிகளை எடுப்போமா? உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம்ப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உயர்ந்தவரே, சிறந்தவரே, பெரிய காரியங்களை செய்கிறவரே, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, எங்கள் ஆச்சரியத்துக்கு மேலாக ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கு மேலாக எங்கள் வாழ்க்கையின் நன்மைகளை அறிக்கிறவரே, நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க மகிழ்வுடன்? மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். 2 கரங்களை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி, என் இயேசு ராஜா ஸ்தோத்திர, உமக்கு ஸ்தோத்திர. என் இயேசு ராஜா
ஸ்தோத்திரமே. உயிருள்ள நாள் எல்லாமே ஐயா ஐயா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே. உயிருள்ள நாள் எல்லாமே உயிருள்ள நாள் எல்லாமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நீரை இயேசுவே. தாமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. தாமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். சொல்லுங்க. எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். உமக்கே ஸ்தோத்திரம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே. கரங்களை உயர்த்தி அவருக்கு மகிமை. உமக்கே ஸ்தோத்திரம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம் உமக்கே ஸ்தோத்திரம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே. எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்து. இந்த வார்த்தையில் சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோமா? எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். எல்லாரும் முழு பலத்தோடு கரங்களை தட்டி பிதாவாகிய தேவனுக்கு மகிமையை செலுத்துவோமா? ஓ ரபா பாபா சதல ரகதல ரபா. ஹalleluya. மகிமை நிறைந்தவரே மாட்சிமை நிறைந்தவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். துதிக்கு பாத்திரரே. ஹalleluya. சோதரிக்கிறோம் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி நன்றி நன்றியோடு சோதரிக்கிறோம். இந்த புதிய நாளில் உம்மை ஆராதிக்கும்படி தொழுது கொள்ளும்படி எங்களை கூட்டி சேர்த்தபடியால் உம்மை சோதரிக்கிறோம். தேவ மகிமை தேவ பிரசன்னம் எங்களை பாதுகாத்து இம்மட்டு நடத்தினீரே, உமக்கு நன்றி. இந்த புதிய நாளுக்காக சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருக்கு காத்திரு, திடம் மனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. சோத்திர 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 சோத்திர. புது பலனடைந்து செட்டைகள் எடுத்து எழும்பணுமே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்களோடு பேசுங்க. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். துதி கனமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சங்கீதம் 27 சங்கீதத்தை படிப்போம்.
சங்கீதம் 27. கர்த்தரின் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனானவர் யாருக்கு அஞ்சுவேன்? ஆமென். வார்த்தைகளுக்கெல்லாம் கர்த்தரை சோதரிப்போம். சோதர ஆண்டவரே, சோதர ஆண்டவரே, சோதர. உட்காரும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரை தேடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சோதரம். கர்த்தர் இந்த புதிய நாளில் நாம் தேவனை தேடி வர உதவி செய்தார். ஆமென், சோதரம். ஒரு திருமண அறிவிப்பை நான் ஆசிக்கின்றேன். நம்முடைய சபை கள்ளியங்காடு செல்லாயூரில் இருக்கிற குப்சாமி லட்சுமி அவருடைய மகள் தீபாவுக்கும், திருப்பூர் மாவட்டம் கணபதிபாளையம் சரவணபகன் கோபாலன் சத்யா அவருடைய குமாரன் கோபிராஜுக்கும் நம்முடைய சபையில் வைத்து வருகிற செவ்வாய்க்கிழமை 22ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் திருமணம் நடைபெறுகிறது. இதற்காக ஜெபியுங்கள். சோதரம். ஹல்லேலூயா. இதனுடைய 3வது திருமணம். இன்னொரு திருமணத்தை நம்முடைய சபையின் விசுவாசியாக இருக்கிற அலமேல் ரூத் அலமேல் அவருடைய மகள் சண்முக பிரியாவுக்கும், மேட்டூர் கருப்பையா மூப்பனான் நகர் ரவி லட்சுமி என்கிற உடைய குமாரன் தியாகராஜன் என்கிற மணமகனுக்கும் நம்முடைய சபையில் வைத்து வருகிற 8ஆம் தேதி 8/3/2022 செவ்வாய்க்கிழமை காலை 7 மணிக்கு மேல் இங்கு திருமண ஆராதனையும், அதைத் தொடர்ந்து விருந்தும் வரவேற்பும் அம்மாப்பேட்டையில் உள்ள வேளவன் திருமண மகாலில் வைத்து நடைபெறுகிறது. இதற்காக ஜெபியுங்கள், பங்கெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த திருமணத்திற்கான நியாயமான தடைகள் ஏதாவது இருந்தால் அதை எழுத்தின் மூலம் சொல்லலாம். சோத்திரம். எல்லா கரங்களை உயர்த்தி இந்த திருமணங்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த திருமணங்களை ஆசீர்வதியும். கர்த்தாவே, சோத்திரோட தேவையெல்லாம் சந்தியும். ஆண்டவரே, அப்பா, சகல தடைகள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னம், தேவ மகிமை இந்த காரியங்களில் காணப்படட்டும். சகல தடைகளை நீக்கும் காணாவர் திருமணத்தில் வந்து வருகை தந்து ஆண்டவரே அதை குறைவுகளை நிறைவாக்கின தேவன் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு படித்த சங்கீதத்திலிருந்து கடைசி வசனத்தை எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். கர்த்தருக்கு காத்திரு. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திரு. யாருக்கு?
கொஞ்சம் ஆண்டவருக்கு நம்முடைய சூழ்நிலைகளில் நாம் தேவனுக்கு காத்திருப்பதை குறித்து கொஞ்சம் காத்திருந்தால் என்னெல்லாம் நமக்கு நன்மைகள் வரும்னு சொல்லி சில வசனங்களை நாம் இன்னைக்கு படிக்க போகிறோம். ஹல்லேலூயா. உலகத்தில் எத்தனையோ காரியங்களுக்கு மக்கள் காத்திருக்கிறார்கள். நாம் யாரு காத்திருக்கணும்? விவசாயி பயிரிட்டு விட்டு மழை வரும் என்று முன்மாறியும் பின்மாறியும் வரும் என்று அவன் ஆவலோடு என்ன செய்கிறானாமா? காத்திருக்கிறானா. அதுபோல் நாம் நம்முடைய சூழ்நிலைகளில் எல்லா சூழ்நிலைகளும் நாம் தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு திடமனதாக இருந்து அவர் உன் இருதயத்தை என்ன பண்ணுவார்? பலப்படுத்துவார். காத்திருக்கும் போது கொஞ்சம் சோர்வு வரும், நமக்கு ஒரு ஏமாற்றங்கள் வரும், குழப்பமான மனநிலை வரும். ஆனாலும் எப்படி இருக்கணுமா? திடமனதாக இருந்து யாருக்கு காத்திருக்கணும்? காத்திருக்க வேண்டும். எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று ஆண்டவர் வசனம் சொல்லுது. ஆண்டவர் காத்திருக்கிறவங்க ஒரு நாளும் நாம் என்ன செய்ய மாட்டோம்? வெட்கப்பட்டு, எல்லாம் சொல்லுங்க, நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். என்ன செய்ய மாட்டேன்? வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்பார், ஜெபத்தை கேட்பார். மீகா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் படிச்சிங்கன்னா அங்கு என்ன சொல்லுது? மீகா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யாருக்கு காத்திருப்பேன்? என் தேவனுக்கு காத்திருப்பேன். என் ரட்சிப்பின் தேவனுக்கு நான் என்ன செய்வேன்? காத்திருப்பேன். இந்த காரியம் நடக்க வரைக்கும் நான் என்ன செய்வேன்? நான் காத்திருப்பேன். ஊர் உலகத்தில் சொல்லுவாங்க, சொந்தக்காரங்களாம் ஆலோசனை கொடுப்பாங்க, அப்படி செய், இப்படி செய், அங்கே போய் பார், இங்கே பார், அண்ணன் பார், அதை பார், இதை பார். எதை பார்த்து என்ன பண்ணுறது? நான் யாருக்கு காத்திருப்பேன்? காத்திருப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் என்னை கேட்டருளுவார். எல்லாம் கை தட்டுங்க. என் தேவன் என்னை கேட்டருளுவார். என் தேவன் என்னை கேட்டருளுவார். ஏசியா 64:4. ஏசியா 64:4. ஏசியா 64:4 படிச்சிங்கன்னா, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை. ஆமாம், சோத்திரம். ஆமாம், அவருக்கு காத்திருக்கிறவங்களுக்கு அவர் எல்லாத்தையும் செய்வார். அல்லேலூயா. தேவனே உமக்கு காத்திருந்து பார்த்துட்டு சோர்ந்து போய் குறுக்கு வழியில் ஏதாவது வேற வழியில் ஏதாவது செய்ய பார்த்துருவோம் நாம். ஸ்தோத்திரம். அது எப்பயுமே தோல்வியில் தான் முடியும். என்ன முடியும்? தோல்வியில் முடியும். ஊர் உலக ஆலோசனை கேட்காம நம்ம கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு, நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், அவர் வருவார், எனக்கு உதவி செய்வார், ஆமென், என்னுடைய காரியங்களெல்லாம் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. மேட்டூரில் ஒரு விசுவாசினுடைய மகள் நீண்ட நாள் திருமணமாகாமே இருந்துச்சு. 38 வயசு. எத்தனை வயசு? 38 வயசு. அது கொஞ்சம் உடல் குறைபாடு உள்ள ஒரு பெண் போல இருக்கும். அதனுடைய இளைய தங்கச்சிமார்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன ஆகலை? நான் அதை பார்க்கும்போது நினைப்பேன், இதுக்கு எங்கே திருமணம் ஆக போகுது அப்படின்னு. எல்லாரும் அப்படி தான் யோசிப்பாங்க. 38, 40 என்னமோ நினைக்கும். 38 அவ்வளோ வயசாகிட்டு. ஒரு நாள் அவருடைய அப்பாவை நான் பார்த்தேன், ஆலயத்தில் வந்திருந்தார். நான் பார்த்ததும் அந்த பெண் ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. பாவம், அந்த புள்ள அம்மாவும் இல்லை, அதுக்கு திருமணமும் நடக்கலை அப்படின்னு தான் நேகமாக என்னை பார்த்து வந்தார். வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா அப்படின்னது என்ற ஒரு பத்திரிகை நீட்டினார். எதை? பத்திரிக்கை. என்ன பத்திரிக்கை அப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணு கல்யாணம். எந்த பொண்ணுக்கு? அந்த பொண்ணு. இந்த வயசு பிள்ளை எப்படி வந்து யாருக்கு பார்த்தா, ஒரு பையன், ஒரு டீ சேல்ஸ் பண்ணுற பையன், கொஞ்சம் உடல் ஹேண்டிகேப், கால் ஊனமுற்ற பையன். அவன் வந்து திருமணம் பண்ணான். இப்போ நல்லா இருக்கிறாங்க. ஆமேன்னு சொல்லுங்கள். ஹல்லேலூயா. இதெல்லாம் நடக்காது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. கர்த்தருக்கு காத்திருந்தோம்னா அவர் நம்மளை வெட்கப்படவே விட மாட்டார். ஆமென், ஸ்தோத்திரம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார், அவள் முகங்கள்
சொல்லுங்க வாய் திறந்து. வெட்கப்படவே இல்லை. என்ன செய்யல? வெட்கப்படவே இல்லை. ஹல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒரு கல்யாணத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. படிங்க முதல் வசனம். 3ஆம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். கலிலேயா என்பது ஒரு புறஜாதி நாடு, யூதர் ஜனங்கள் அல்லாத ஒரு நாடு. அங்கே கானா என்கிற ஒரு ஊர், ஒரு சின்ன மலை மேலே இருக்கிற ஒரு ஊராம். நாசரேத்திலிருந்து 7 மைல் தூரத்தில் உள்ளது இந்த கானா என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமம் ஒரு மலை மேலே இருக்கான், சின்ன மலை மேலே. அந்த ஊரில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? கல்யாணம், திருமணம். நாம் சொல்கிறோம் பரிசுத்த விவாகம், மேரேஜ், இங்கிலீஷில் சொல்கிறாங்க. ஹல்லேலூயா. பழைய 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 தமிழ் கல்யாணம். என்னது சொல்லுங்கள்? கல்யாண அழைப்புதல் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க பழைய காலத்தில். ஹல்லேலூயா. அங்கு இயேசுவின் தாயும் அங்கே. ஒருவேளை இது இயேசுவுக்கு சொந்தக்கார குடும்பமாக இருந்திருக்கும், சொந்தக்கார குடும்பம். அந்த கல்யாணத்துக்குள்ள அங்கு இயேசுவின் தாய் மரியாள் அங்கே இருக்கிறாள். ஆமென். கர்த்தர் காத்திருந்தா என்ன நடக்கும்? இங்க பாருங்க அடுத்த வசனம். இயேசுவும் அந்த சீசர்களும் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த கல்யாணத்துக்கு இயேசுவை அழைச்சிருந்தார்கள். அவருடைய சீசர்கள் எத்தனை பேர் போனாங்களே தெரியல, ஒரு கூட்டமாக போயிருப்பாங்க அந்த கல்யாணத்துக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை? திராட்சை ரசம். ஒவ்வொரு கல்யாணத்தில் ஒவ்வொரு பிரச்சனை வரும். நான் நிறைய கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். கர்த்தர் கிருபையில் இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு மேரேஜ்லேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வருவதை நான் பார்க்குறேன். விதவிதமாக வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஏதாகிலும் ஒன்று வரும். ஒரு இங்கே என்ன ஆகிப்போச்சு? சாப்பாட்டு பிரச்சனை. அங்கே ரசம், திராட்சை ரசம் குறைவாகிவிட்டது, குறைஞ்சி போய்விட்டது. ஹல்லேலூயா. எப்படி எல்லாம் வந்தவங்களாம் நம்ம ஊர் மாதிரி எல்லாம் 2 டம்ளர் குடிச்சிட்டு போனாங்களோ என்னமோ சொல்லுங்க. கரெக்டாக தான் கலந்துருப்பாங்க. சில நேரம் பத்தாமல் போயிடும். சமையலில் கல்யாண வீட்டில் சமையல் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா கல்யாணத்துக்கு போகிறவங்களாம் எதுக்கு தான் போகிறாங்க? எல்லாம் சொல்கிறாங்க எதுக்கு? சாப்பிட்றதுக்கு. நல்லா சாப்பிட்ணும். ஆனால் கல்யாணத்துக்கு நல்ல சாப்பாடு போடுவாங்க. விருந்து நல்ல சாப்பாடாக சாப்பிடணும். சாப்பாடு தான் மிக முக்கியமாக இருக்காங்க கல்யாண வீட்டில். ஹல்லேலூயா. இங்கே அப்படி இங்கே நம்ம ஊரில் டீ காஃபி கொடுக்குற மாதிரி அது குளிர் தேசத்தினால திராட்சை ரசம் கொடுப்பாங்களாம். ஜூஸ், திராட்சை புளிக்க வச்ச திராட்சை ஜூஸ், போதை வராத ஒரு திராட்சை ஜூஸ். அந்த ஜூஸ் என்னாகி போச்சு? குறைஞ்சி போச்சு. அங்கே வீட்டில் காலியாகி போய் விடுது. என்ன ஆயிடுச்சு? காலி ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, இயேசுவை பார்த்து சொல்கிறா, அவங்களுக்கு என்ன இல்லை? திராட்சை ரசம் இல்லைப்பா அப்படின்னு இயேசுவை பார்த்து சொல்கிறான். யாரை பார்த்து சொல்லியிருக்கணும்? கல்யாண வீட்டுக்காரனை பார்த்து சொல்லியிருக்கணும். கல்யாண வீட்டுக்காரன் சொன்ன என்ன சொல்லுவான்? திராட்சை ரசம் தான் இல்லை, போனால் போட்டு விடுங்க அப்படியே அப்படின்ட்டுவான். நாம் சொன்ன என்ன செய்வோம்? ரசம் தீர்ந்து போச்சுங்க, குழம்பி ஊற்று, தண்ணி ஊற்றி சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? எங்கள் அப்பளம் இல்லைங்க, அட போனால் போயிட்டு போகுது. பொரியல் இல்லை, அதுதான் பந்திக்கு முந்த சொல்லியிருக்காங்க. கடைசியில் போனால் என்ன அப்பளம் இருக்காது, வடை இருக்காது, பொரியல் இருக்காது. ஹோட்டல்லே போய் பாருங்க இருக்காது. கட்டி கொடுத்து அதே 70 ரூபா தான் வாங்குவான், குறைச்சலாம் வாங்க மாட்டான். ஹல்லேலூயா. வீட்டுக்காரர்கிட்ட போய் சொன்னால் அவங்க ஒன்றும் பெருசாக அதை எடுத்துக்க மாட்டாங்க. ரசம் தானே இன்றைக்கி விடுங்க, இனிமேல் யாருங்க போய் ரசத்தை புளிக்க வைக்கிறது, செய்கிறது, ஜூஸ் போடுறது எவ்வளோ நேரம்? ஆனால்
அந்த அம்மா அந்த நிலைமை புரிஞ்சுக்கிட்டு யாருக்கிட்ட சொன்னா? இயேசுக்கிட்ட சொன்னா. யார்கிட்ட சொன்னா? உங்கள் தேவைகள்லாம் யார்கிட்ட சொல்லணும்? சொல்லுங்கள் வாய் திறந்து. உங்களுக்கு என்ன குறைஞ்சி போனாலும் அதை யார்கிட்ட சொல்லணும்? ஏசப்பாட்ட சொல்லி பழகணும். அரிசி குறைஞ்சாலும் சரி, வீட்டில் பருப்பு குறைஞ்சாலும், எண்ணெய் குறைஞ்சாலும், ஆண்டவரே இதை தாரும் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு போய் புருஷங்காரங்கிட்ட சண்டை போடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? சண்டை போடக்கூடாது. என்ன குறைஞ்சாலும் அதை யார்கிட்ட சொல்லணும்? யாராக இருந்தாலும் யார்கிட்ட சொல்லணும்? இயேசுகிட்ட போய் சொல்லணும். எத்தனை பேர் இயேசுகிட்ட சொல்ல போகிறீங்க? உங்களுக்கு துணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, பொருள் வேணுமா, பணம் வேணுமா, சுகம், எல்லாத்தையும் நம்ம யார்கிட்ட போய் தெரியப்படுத்தணும்? இயேசுகிட்ட. நம்ம வீட்டார்கிட்டையும் சொல்லணும். ஆனால் முதல்ல ஆண்டவர்கிட்ட சொல்லணும். யார்கிட்ட சொல்லணும்? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன? என் வேலை இன்னும் வரவில்லை அப்படிங்கிறார். என் வேலை இன்னும் அப்படின்னு என்ன அர்த்தம்? என் வேலை வரும், என் வேலை இன்னும் வரும். அல்லேலூயா. ஆமாம், நான் அற்புதம் செய்வேன், பேசாமல் இரு அப்படிங்கிற அர்த்தம். மரியாள் பேசின கடைசி வார்த்தை இந்த வார்த்தை தானா பைபிளில். கடைசி அவள் அதுக்கு முன்னாடி பேசவே இல்லை. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அப்படியே செய்யுங்கள்ட்டு பாய முடிக்கிட்டா. ஆண்டவர் சொல்கிறார், என் வேலை இன்னும் வரவில்லை. ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் இன்னும் ஒன்றும் செய்யலையே நினைக்காதீங்க. அவர் வேலை இன்னும் என்ன செய்யாமல் இருக்கலாம்? வராமல் இருக்கலாம். நிறைய வாலி பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு அங்கலாய்ப்பு, ஐயோ என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும். என்ன அங்கலாய்த்தாலும் அவர் வேலை வர வரைக்கும் ஒன்றும் நடக்காது. அவர் வேலை வந்தால் நீங்கள் தடை பண்ணால் நிற்காது. கட நடந்துடும். பணமே இல்லைனால் நடந்துடும். ஆமென், ஸ்தோத்திரம். அவர் வேலைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர் வெயிட் பண்ண சொல்றார். என் வேலை இன்னும் வரவில்லை, என் வேலை இன்னும் வரவில்லை. அடுத்த வசனம் நோக்கி, என் வேலை இன்னும் வர. அந்த அம்மா கழுந்துக்கிடுச்சு. அங்கே இருக்கிற வேலைக்காரர்களை பார்த்து சொல்லுது, எப்பா அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்க. நான் போகிற சாமி, என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு அந்த அம்மா அந்த பக்கம் போயிடுச்சு. வேலைக்காரர்கள் இருந்தார்கள். ஆமென், ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, நம்முடைய தேவைகளை யார்கிட்ட சொல்லணும்? கர்த்தரிடத்தில் சொல்லி பழகணும். அடுத்தது, அவரை அழைக்க வேண்டும். என்ன செய்யணும்? இயேசுவை அழைத்தார்கள். இயேசு என்ன செஞ்சாங்க? அழைச்சாங்க. எங்க? கல்யாணத்துக்கு. எல்லாத்துக்கும் நாம் இயேசுவை அழைக்கணும். யார் அழைக்கணும்? இயேசுவை அழைக்கணும். ஆண்டவரை அழைக்கணும். வீட்டு காரியமாக இருந்தாலும் சரி, குடும்ப காரியமாக இருந்தாலும் சரி, எந்த காரியம் செஞ்சாலும் சரி, எல்லாத்துலேயும் கர்த்தரை முன்னாடி வைக்கணும். யாரை முன்னாடி வைக்கணும்? எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது எல்லாம் பண்ணும்போது ஒரு சில பிரமுகர்களை கொத்துக்காரர்கள், கவுண்டருங்க, ஊர் கவுண்டருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களை கொண்டாந்து முன்னாடி உட்கார வச்சு ஒரு பொட்டு போட்டு விட்ருவாங்க. அவங்க தான் எல்லா நியாயம் பேசுவாங்க. கிறிஸ்துவ சமுதாயத்தில் ஊழியக்காரர்கள் வருவாங்க, நாங்கள் வருவோம். இருந்தாலும் நமக்கு முன்னணியாக நிற்கிறவர் யார்? கர்த்தர். அல்லேலூயா. இயேசுவை அழைக்க வெட்கப்படக்கூடாது. இயேசுவை வெளிக்காட்ட வெட்கப்படக்கூடாது. இயேசு அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தார். அந்த கல்யாணத்துக்கு எல்லாரும் சாப்பிட வருவாங்க, தீர்த்துக்கிட்ட வருவாங்க சாப்பாட்டை. ஆனால் இவர் சாப்பாடு போட வந்தார். ஆமென் சொல்லுங்க, ஸ்தோத்திரம். இயேசுவை அழைச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்மை தான், பிரயோஜனம் தான். எந்த இடத்துல இயேசு இருந்தார்னா உங்களுக்கு குறைவே வராது. எப்போ குறை வருமோ தெரியாது உங்கள் வாழ்க்கையில். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமாம், மற்றவங்களாம் நம்மள இருக்கிறது தீக்கிறதுக்கு தான் வருவாங்க. இயேசு மட்டும்தான் நம்மளை ஆசீர்வதிக்க வர்றவர். நல்ல கை தட்டுங்க. க்ளோரி, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இங்கே பாருங்க என்ன நடந்துச்சு. இயேசுவை அழைக்க வேண்டும். இயேசு என்ன செய்யணும்? அழைக்கணும். ஆண்டவரே, இந்த காரியம் போகிறேன்,
இன்றைக்கி இந்த வேலைக்கு போகிறேன், என்னோட வாங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவர், இந்த காரியத்தை செய்கிறேன், இந்த வேலையை செய்கிறேன், இதை ஆசீர்வதிங்க. ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காரியத்திலும் குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள், எல்லா நிகழ்ச்சியிலும் ஆண்டவர் என்ன செய்யணும்? அழைக்க வேண்டும். சில பேர் சிலதெல்லாம் விட்டுருவாங்க, ஆண்டவர் ஒதுக்கி வச்சுருவாங்க, எங்களையும் ஒதுக்கி வச்சுருவாங்க. எத்தனை பேர் வீடு கட்டி திறப்புலாக்கெல்லாம் கூட ஊழியக்காரரை கூப்பிடாமே ஜெபம் பண்ணி திறந்துருக்காங்க. அதெல்லாம் விளங்காது அந்த வீடெல்லாம். அவங்களாம் பின்வாங்கியே போயிட்டாங்க, கத்தரை விட்டே போயிட்டாங்க. ஒரு குடும்பம் எனக்கு தெரியும், வீட்டை கட்டுறான், இந்துக்கள் கூட கொண்டு ஐயனை கொண்டாந்து புண்ணியவர்ச்சனை பண்ணுறான். அறிவுகளில் நமக்கெல்லாம் வசனம் சொல்லியிருக்கு இல்லையா? ஒரு குடும்பம் அப்படி பார்த்தேன் நான். அவங்களும் போயிட்டாங்க, கத்தரை விட்டே போயிட்டாங்க. எல்லாத்துலேயும் யார் அழைக்கணும்? வாய்த்தரங்க எல்லாரும் ஏசப்பாவை அழைக்கணும், இயேசுவை அழைக்கணும். ஆமாம், அழைப்பீங்களா? இயேசு அழைச்சா மற்றவங்கள என்ன நினைப்பாங்க? சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க? நிறைய கல்யாணத்துக்கு போகவே மாட்டேன், என்னோட ஃபாதர் வந்திருக்கிறாரு அப்படின்னு நம்மளெல்லாம் கேவலமாக நினைப்பாங்கன்ட்டு சிலதுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன். இளவு கூட 3 நாள் கழித்து தான் போவேன். இன்றைக்கி நம்ம நாட்டில் இயேசுவை அழைக்கிறது வர்றது கேவலமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. இயேசு அழைப்பது நமக்கு ஒரு பெரிய கௌரவம். ஆமேன்னு சொல்லுங்க வாய் திறந்து. அது கௌரவம், மதிப்பது. ஒரு பெரிய பிரமுகர், அரசியல் பிரமுகர் நம்ம கல்யாணத்துக்கு வந்து நடுவில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் எவ்வளோ மதிப்பாக இருக்குது நமக்கு. டீ அப்பா இவ்வளோ பெரிய ஆள் வந்துட்டாரப்பா அப்படின்னு. இயேசு யார்? சாதாரண ஆளா? அவர் என்ன கடகோடியாக இருக்கிறவரா? அவர் தான் ஜீவனுள்ள தேவன், அவர் தான் அந்த வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவர். அவர் அழைப்பது நமக்கு எவ்வளோ பெரிய கௌரவம், அவர் நம்மோடு இருப்பது எவ்வளோ பெரிய மதிப்பு, நமக்கு ரெஸ்பெக்ட் நமக்கு. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் சொல்லு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமாம், இயேசுவோடு இருப்பது எவ்வளோ மரியாதை நமக்கு. அழைக்கணும் இயேசுவை. நிறைய பேர் பார்க்குறவங்களாம் நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணுவாங்க, யாருன்னே தெரியாது. என்ன யாருன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த கௌரவம் யாரால் கிடைச்சது? கர்த்தரால. இந்த ஊர் பண்ணாடிங்களாம் எனக்கு விஷ் பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு வெக்கமாக இருக்குது கர்த்தருக்கு. அவங்க நம்மளோட வயசில் மூத்தவங்க, நம்மளை பார்த்து வணக்கம் வைக்கிறாங்க. நான் அவங்களுக்கு முன்னாடி கையை தூக்கிடுவேன் சில நேரத்தில். நமக்கு இயேசுவை அழைப்பது பெரிய கௌரவம். அதை கௌரவமாக நினைங்க. ஆமென். சர்ச்சுக்கு வர்றதை கௌரவமாக நினைங்க. எப்படி நினைக்கணும்? சத்தமாக சொல்லுங்க எல்லாரும். கௌரவமாக, கேவலமாக நினைக்காதீங்க. சில பேர் மறைஞ்சு ஒளிஞ்சு வருவாங்க, சில இடத்துக்கு அப்படித்தான் இருந்தாகணும். ஆனாலும் அது ஒன்றும் பெருசு கிடையாது. நமக்கு ஆலயத்துக்கு வருவது, வேதத்தை எடுப்பது, தேவனை ஆராதிப்பது எல்லாம் நமக்கு ஒரு பெரிய கௌரவம். கரந்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை அழைக்க வேண்டும், இயேசுவை அழைக்க வேண்டும். சரி, என்னதான் பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லி இயேசுகிட்ட சொல்லிட்டு எல்லாரும் காத்திருந்தாங்க. அந்த அம்மா அந்த பக்கம் போயிட்டா. திராட்சை ரசம் இல்லைங்கிறது இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வீட்டில் இருக்கிற வீட்டு கல்யாணக்காரனுக்கே தெரியாது, மாப்பிள்ளைக்கும் தெரியாது. திராட்சை ரசம் தீர்ந்து போச்சுன்னு அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இயேசு என்ன சொல்றாரு? படிங்க. 2-3 குடம், 6 கற்சாடிகள். என்னது? அந்த யூதருக்கு வழக்கம் என்னென்னா, வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் கல் சாடி வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் பானை வச்சு தண்ணி ஊற்றுறாங்க இல்லையா? யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அங்கே வேலைக்காரில் இருப்பார். அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, இடுப்பில் துணியை கட்டிக்கிட்டு அந்த தண்ணி எடுத்து அந்த விருந்தினர்கள் வந்த விருந்தினுடைய காலெல்லாம் கழுவணும். என்ன செய்யணும்? காலை கழுவுறதுக்குன்னே அங்கே வேலைக்காரில் வச்சுருப்பாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு யாரெல்லாம் விருந்தினராக வர்றாங்களோ அவங்க காலை வந்து அவங்க என்ன செய்வாங்க? கழுவி தொடச்சி விடுவாங்க. இதுதான் அவங்க வேலையே. பெரிய பெரிய பணக்கார வீட்டில், மேக்ஸிமம் வீட்டில் இப்படி வச்சுருப்பாங்க ஆட்கள். மற்ற வேலையும் செய்வாங்க, இந்த காலை கழுவி துடைக்கிற வேலையும். அதனால தான் திருவிருந்தில் இயேசு என்ன செஞ்சார்? கால்களை கழுவி தொடச்சார். அதை ஞாபகத்துக்கு தான் நாமளும் அப்படி திருவிருந்து எடுக்கும்போது செஞ்சிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இங்க என்ன நடந்துச்சு? அந்த வேலைக்காரர்களை நோக்கி அந்த ஜாடிகளில் என்ன நிரப்புங்க? தண்ணீரை நிரப்புங்க அப்படின்னா. என்ன நிரப்ப சொன்னார்? தண்ணீர் நிரப்ப சொன்னார். 162 கேலன் தண்ணி அப்படின்னு டேக்ஸ் பைவில் போட்டுக்குது. ஹல்லேலூயா. ஒரு கேலனுக்கு எத்தனை லிட்டர்? 6 லிட்டரா? சரியாக மதிப்பு தெரியல. படித்த பிள்ளைங்க இருக்கீங்களா கணக்கு?
ஒரு கேலனுக்கு எத்தனை லிட்ரு தெரியுமா இருக்காது? 162 கேலன் வாட்டர் அப்படின்னு போட்டிருக்கு. சோத்திரம். அத்தனை தண்ணியும் ஆண்டவர் திராட்சை ரசமா மாத்தினார். ஹல்லேலூயா. இடம் நடந்துச்சு, படிச்சு பாருங்க. அவர்கள் அந்த ஜாடி நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, இந்த திராட்சை ரசத்தை எடுத்து எங்க கொண்டு போங்க? பந்தி விசாரிப்புக்காரன்கிட்ட கொண்டு போங்க அப்படின்னாங்க. கொண்டு போனார்கள். அங்க இப்ப தண்ணி ஊத்துனது தண்ணி இப்ப மொள்ளும் போது என்ன இருக்குது? திராட்சை ரசம் ஆயிடுச்சு. என்னவா மாறிடுச்சு? திராட்சை ரசமா மாறிடுச்சு. அல்லேலூயா. நிறம் இல்லாத சுவையில்லாத அந்த தண்ணி நிறம் சுவை, மனம் இல்லாத தண்ணி நிறம் சுவை மனத்தோட என்ன வந்துருச்சு? ராசமா வந்துருச்சு. தண்ணிக்கு என்ன இல்லை? மனம் இல்லை, சுவை இல்லை, நிறமும் இல்லை, அதில் சக்தியும் கிடையாது. எல்லா உணவுலையும் சக்தி இருக்குது, தண்ணியில் மட்டும் 0 கலோரி தான் இருக்குது. ஒரு டீ குடிச்சின்னா கூட 80 கலோரி உடம்புல ஏறும். ஆனால் தண்ணி குடித்தா 0 கலோரி தான். அல்லேலூயா. எந்த சத்தும் இல்லாத என்னது? தண்ணீர். ஆனால் தண்ணி தேவை, உடம்புக்கு நீர் சத்து 75% உடம்புல இருக்குது. மனம் இல்லாதது. தண்ணி மணக்குமா? நிறம் இருக்குமா? அதுக்கு நிறமே கிடையாது. நிறம் இல்லாது, மனம் இல்லாது, சுவை இல்லாதது என்னவா மாறிடுச்சு? நிறம் மனம் சுவையுள்ள ரசமாக மாறிவிட்டது. ஹல்லேலூயா. இந்த திராட்சை ரசத்தை பக்கெட்டா கொண்டுட்டு போறாங்க. எங்க? பந்திக்கு. எங்க கொண்டு போறாங்க? பந்திக்கு. அங்கே பந்தி விசாரணைக்காரன் ஒருத்தர் இருப்பான். யாருக்கு குழம்பு இல்லை, யாருக்கு ரசம் இல்லை, வாப்பா அங்கே சோறு போடுப்பா, குழம்பு ஊற்றுப்பா, இங்கே இது பண்ணுப்பா, இவ்வளோ பண்ணுப்பா, இது பண்ணுப்பான்னு சொல்கிறவன் பந்தி விசாரணைக்காரன். அவங்ககிட்ட கொண்டு போய் இந்த ரசத்தை கொடுக்குறாங்க. எதை கொடுக்குறாங்க? ரசத்தை. படிங்க அந்த ரசனத்தை. மணவாளனை அழைத்து. ஹல்லேலூயா. அந்த பந்தி விசாரணைக்காரன் அந்த ரசத்தை பார்க்குறான். எதை பார்க்குறான்? அடடடட, இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது ரசம். சரி, அப்படின்னு ரசத்தை பார்த்து அவன் நாக்களை எச்சு ஊறிடுச்சு இருக்குது. கொஞ்சம் மொண்டு என்ன செய்கிறான்? ஊற்றி பார்க்குறான். சில பேர் பந்தி பரிமாறும் போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே எடுத்து வச்சுருப்பாங்க, கொஞ்சம் மறைச்சி. என்னது? நம்ம ஆலயத்திலே அப்படி பண்ணுவாங்க. சோத்திரம். நான் உள்ளே பூந்து பார்த்தா அங்கே 2 பக்கெட் இருக்கும். அல்ல சொல்லு. ஹல்லேலூயா. அப்புறம் எடுத்து எல்லாம் தூக்கி எல்லாத்துக்கும் கொடுப்பேன். அல்லது அப்படி எடுத்து அப்படி வச்சுருப்பாங்க, எங்காவது அப்படி வைப்பாங்க. அதுவும் நல்லதுக்கு தான். இல்லைன்னு பார்த்தா அங்கே கொஞ்சம் இருக்கும். ஹல்லேலூயா. சோத்திரம். கடைசியில் வர்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் ஏதாவது அவங்களது வாங்கி வச்சுருப்பாங்க. இப்படி அப்படிக்கு இது வச்சாங்களோ என்னமோ தெரியல. ரசம் இவ்வளோ அருமையாக இருக்குது, கொண்டாப்பா ஒரு டம்ளர் ஊற்றி பார்க்கலான்னு குடித்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அந்த ரசம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. முந்தின ரசத்தை விட இப்போ குடிக்கிற ரசம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. அவன் நினச்சிக்கிட்டான் இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எங்கேயோ தயார் பண்ணி மறைச்சி வச்சுருக்கிறான். எங்கே வச்சுருந்துருக்கான்? நம்மளுக்கெல்லாம் தெரியாமல் மறைச்சி வச்சுருந்துருக்கிறான். எல்லாம் குடிச்சுட்டு போகட்டும், கடைசியாக கொடுக்கலான்னு வச்சுருந்துருப்பான் நாட்டுக்குது. ஹல்லேலூயா. முந்தின ரசத்தை விட பிந்தின ரசம் தான் சூப்பராக இருந்துச்சு. நம்முடைய முந்தின வாழ்க்கையை விட இப்போ இருக்கிற வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். ஆமாவா இல்லையா? முந்தினது உபயோகம் இல்லாத வாழ்க்கை, சப்பி போன வாழ்க்கை. இப்போ தான் நல்ல வாழ்க்கை. ஆண்டவர் நமக்கு கைதட்டி கத்திர சோத்திரம் பண்ணு. ஓ ராபாலா ராபாலாபா கபாலாபா ராபா. அல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம். ஆமென். இது ஒன்றும் இல்லை, ஏன் தான் பிழைக்கிற இந்த பொழப்பு, என்ன பொழப்பு அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் சூப்பர் பொழப்பு. இதுதான் சுவையுள்ள, நிறமுள்ள, மனமுள்ள ரசம் வாழ்க்கை. தோத்திரம். முந்தினதை விட பிந்தின ரசம் எப்படி இருக்குது? அருமையாக இருக்குது. முன்னிலைமை பார்க்கலாம் பின்னிலைமை எப்படி இருந்துச்சு? ஆமாம், யோபுவுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சு. ஆமாம். அல்லேலூயா.
இனி வர்ற வாழ்க்கையும் நமக்கு நல்லா இருக்க போகுது. ஆமாம் ஆமாம், நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க போகிறது. ஆம், எனக்கு சிறப்பான சுதந்திரம் உண்டு. தாவீது சொல்கிறான், ரசம் சூப்பராக இருந்துச்சு, எங்கப்பா இவன் மறைச்சு வச்சான், எங்க இவன் எந்த ரூமில் மறைச்சு வச்சானோ தெரியலையே. மாப்பிள்ளை கூப்பிட்றான். யார சொல்லுங்க? மாப்பிள்ளை அங்கே பொண்ணோடு நின்றுட்டு இருக்கிறார். பந்தி விசாரணை கூப்பிடுறார். பந்தி விசாரணைக்காரங்க வா, மாப்பிள்ளை அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை பார்த்து சொல்கிறான். படிங்க, என்ன படி சொன்னான்? எந்த மனுஷனும் கொடுத்து, இதுதான் மனுஷனுடைய வழி. யாருடைய வழி? அல்லேலூயா. அதுக்கு மேலே பாருங்க, அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி. அல்லேலூயா. அந்த ரசம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு யாருக்கு தான் தெரியுமாமா? அந்த வேலைக்காரனுக்கு தான் தெரியும். அந்த கல்யாண வீட்டுக்காரனுக்கே தெரியாது, மாப்பிள்ளைக்கு தெரியாது, பந்தி விசாரணைக்காரனுக்கும் தெரியாது. அல்லேலூயா. எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சு அந்த ரசம்? வாயத்தரங்கெல்லாம் ஏசு. எந்த ஹோட்டல்லேருந்து வந்துச்சா? எந்த சமையல்காரன்ட்டு வந்துச்சா? அவங்க வீட்டில் மறைச்சி வச்சு கொண்டு வந்திருந்தாங்களா? இல்லவே இல்லை. யார்கிட்ட வந்துச்சு? ஆண்டவர்கிட்ட வந்துச்சு. ஹல்லேலூயா. உங்களுக்கும் கர்த்தரிடத்திலிருந்து வரும். கைத்தட்டுங்க. உங்களுக்கு வரும். நீங்கள் தேடுறது, கேட்கறது, விரும்புறது எல்லாம் வரும். வரும் வரும். மனுஷங்கிட்ட வராது. யார்கிட்ட வரும்? எனக்கு ஒத்த ஆசை வரும். பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை எங்கிருந்துப்பா வரும்? வனாந்தரத்தில் சோறே இல்லை, 5 அப்பம் 2 மீன் இருக்குது, 5000 பேர் 20,000 பேர் பக்கமாக ஜனங்க சாப்பிட்றதுக்கு இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. இத்தனை பேருக்கு அப்பங்கள் எங்கிருந்து வரும் அப்படிங்கிறாங்க. வனாந்தரில் ஆண்டவர் கரத்திலிருந்து வந்துச்சு. அந்த 5 அப்பம் 2 மீன் எடுத்து ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிக்கும் பொழுது அப்படி எல்லாம் சாப்பிட்டு என்ன செஞ்சாங்க? திருப்தி அடைந்தார். ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்த கையிலிருந்து வரும் உங்களுக்கு. அது யாருக்குமே தெரியாது. இது எங்கிருந்து எப்படா வாழ்றாங்க, இவங்க எப்படி தான் சாப்பிட்றாங்க, எப்படி தான் உடுத்துறாங்க, எங்கிருந்தா அவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியாது. நமக்கு தான் தெரியும். ஹல்லேலூயா. வேலைக்காரனுக்கு தான் தெரிஞ்சது. யாருக்கு தெரிஞ்சு? சத்தமா சொல்லுங்க. வேலைக்காரர்களுக்கு. இயேசு செய்கிற அற்புதம் வேலைக்காரர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சு. நீங்களும் நானும் இயேசுவாக இருந்தோம்னு வச்சிங்களேன், திராட்சை ரசத்தை பண்ணுறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? மாப்பிள்ளை வீட்டுக்காரனை இந்த பக்கம் உட்கார வச்சுருப்போம், பொண்ணு வீட்டுக்காரனை இங்கே உட்கார வச்சுருப்போம். கல்யாணம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அல்ல இங்கே வாங்க, நான் வந்து ரசத்தை தண்ணீரை ரசமாக மாற்றுறேன். இதை ஃபஸ்ட்டு பாருங்க. எல்லாரும் வந்து கண்ணால் தான் அப்புறம் பார்க்கலாம். நாம் சாதாரண ஆளுங்களா? அல்ல சொல்லு. ஹல்லேலூயா. நாமளாக இருந்தால் அப்படி தான் எல்லாரையும் கூட்டி வச்சு பூம்பாம்பார் எல்லாம் பாரு, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்? தண்ணியை மனுஷன் அப்படி தானே பண்ணுறான், ரசமாக மாற்ற போகிறேன்னு சொல்லி கல்யாணத்தையே நிறுத்தி எல்லாரையும் கூட்டி வந்து எல்லாருக்கும் முன்னாடி செஞ்சுருக்கலாம். அற்புதம் செஞ்சுருக்கலாம். செஞ்சுருக்க முடியாதா? சொல்லுங்க வாய் திறந்து. ஆனால் அவர் அப்படி செய்யலை. ஒருத்தரையும் கூப்பிடல, ஒருத்தருக்கும் சொல்லலை. அவன் மாப்பிள்ளை வீட்டுக்காரனுக்கும் தெரியல, பொண்ணு வீட்டுக்காரனுக்கும் தெரியல, பந்தி விசாரணைக்காரனுக்கு ரசம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, யாருக்குமே தெரியல. இயேசுவின் தாய்க்கு வேலைக்காரர்களுக்கு இவங்களுக்கு தான் தெரிஞ்சு. ஆமென். சத்தமா சொல்லு. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கல்யாண வீட்டில் வேலைக்காரங்க இருப்பாங்க. யார் இருப்பாங்க? அவங்க வந்து சீல் வேலை எல்லாம் சாதாரண வேலைகள், துடைக்கிறது, கூட்டுறது, தண்ணி மொண்டு ஊற்றுறது, இப்படி ஒரு அடிமட்ட வேலைகளை செய்வார்கள். அவங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதையெல்லாம் தரமாட்டாங்க ஜனங்க. கர்த்தருக்கு சத்தமாக சொல்லுங்க எல்லாரும். ஸ்தோத்திரம். ரொம்ப தாழ்மையாக இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? தாழ்மையாக இருப்பாங்க. தாழ்மையாக மற்றவங்க காலெல்லாம் போய் என்ன செய்வாங்க? அவங்க கழுவுவாங்க. என்ன செய்வாங்க? கழுவுவாங்க. இந்த வேலைக்காரர்கள்
இந்த வேலைக்கார சர்வெண்ட் சிந்தை, அந்த சிந்தை யாருக்கு இருக்குதோ, ஆமேன்னு சொல்லுங்க, சோத்திரம். அந்த சிந்தை இயேசுவே சொன்னார், மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் ஜீவனை கொடுக்கும் வந்தேன்னு சொன்னார். இயேசுவே இந்த பூமிக்கு வந்து எப்படி இருந்தாராம்? ஒரு வேலைக்காரனை போல இருந்தார். யாரு? அவங்க எல்லாம் சொன்னாங்க, சீசர்லாம், இயேசு சிலுவையில் அறைய போகிறாங்க, யார் பெரிய ஆள் இனிமேல்? இயேசுக்கு அடுத்தது யார்? ஜெயலலிதாவுக்கு அடுத்தது யாருன்னு சண்டை வந்துச்சா இல்லையா? கட்சியை 2ஆம் 3ஆக போயிடுச்சு. கத்தருக்கு நல்ல வேலை, கருணாநிதிக்கு பின்னாடி ஸ்டாலின் அவங்க பையன் இருந்தார், அவர் முதலமைச்சர் ஆகிட்டார். ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா. இப்படி இயேசுக்கு பின்னாடி யார் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருந்துச்சு. ஆண்டவர் பார்த்தார், உங்களில் எவன் சிறியவனாக இருக்கிறானோ அவன் தான் பெரியவன் அப்படின்னு. என்னது? உங்களில் யார் எல்லாத்துக்கும் சிறியவனாக இருக்கிறானோ, தன்னை தாழ்த்தி நிற்கிறானோ அவன் தான் யார்? பெரியவன். எல்லாருக்கும் ஊழியம் செஞ்சு, எல்லாருக்கும் உதவி செஞ்சு, சாப்பாடு கொடுத்து, அவங்களெல்லாம் கவனித்து, அவங்களுக்கு வேலைக்கார மாதிரி, உங்களில் யார் வேலைக்காரனாக இருக்கிறானோ அவன் தான் பெரிய ஆள் அப்படின்ட்டார். அல்லேலூயா. வேலைக்காரன் தான் யார்? பெரிய ஆள்ன்றார். இந்த போஸ்ட்டுக்கார வருவீங்களா? மேனேஜர் போஸ்ட்டுக்கு எல்லாரும் கை தூக்குவாங்க, எல்லாம். பியூன் போஸ்ட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டார். அப்படி ஒரு சிந்தனையோடு இருக்கிறவங்க தான் அவன் தான் தலைவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டார். அல்லேலூயா. அப்படின்னு சொல்லிட்ட பின்னாடி அந்த சீசரில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் வேறு சொல்லிட்டார்ப்பா, யார் கீழே இருக்கிறானோ அவன் தான் யார்? தலைவர். ஒருத்தன் போய் தொடச்சிருப்பான் தரையெல்லாம், ஆண்டவரே நான் தான் பெரிய ஆள். அல்லேலூயா. ஒருத்தன் போய் உட்கார்றா, காலை கழுவுறேன், கழுவுனா தான் பெரிய ஆள்கிட்ட இருப்பா, காலை கழுவுறேன். ஒருத்தன் உட்காந்து சோறு போட்டு தட்டெல்லாம் கழுவி போட்டிருப்பான், தோத்திரம். ஒருத்தன் போய் எல்லாருடைய துணி என்ன செஞ்சுருப்பான்? சொல்லுங்களேன் வாயை திறந்து. ஏன்னா இப்போ போட்டி, தலைவனாக்குறதுக்கு போட்டி வந்துச்சு. இப்போ ஏசு இப்படி சொன்னார், எவன் கீழே இருக்கிறானோ அவன் தான் பெரிய ஆளுன்ட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க வேகமாக. சோத்திரம். நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள். எவன் ஊழியம் செய்கிறான்? சபையிலையும் அப்படி தான். ஆமேன். வந்து உக்காந்துட்டு போகிறவங்க பெரிய ஆள் கிடையாது. யார் சேவை செய்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஆள். சோத்திரம் சொல்லுங்களா? ஹல்லேலூயா. உங்கள் எல்லாருக்கும் நான் கீழானவன். ஆமேன்னு சொல்லுங்கள். சோத்திரம். நான் உங்களுக்கெல்லாம் பெரிய தலைவர் கிடையாது. அல்லி சொல்லு. ஹல்லேலூயா. உங்களுக்கெல்லாம் ஊழியம் செய்கிறவன். சோத்திரம். அவன் தான் பெரியவன் ஏன் சொல்லிட்டார். அப்படின்னு அந்த சிந்தனை நமக்குள்ளே வரணும். அந்த ரகசியம், அற்புதம் செஞ்ச ரகசியம் வேலைக்காரனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சு. யாருக்கு? வேலைக்காரன். பெரிய ஆளுகளுக்கெல்லாம் தெரியல. பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏசு அற்புதம் செய்ய மாட்டார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் என்ன அளிக்கிறார்? கிருபை அளிக்கிறார். அல்லி சொல்லு. ஹல்லேலூயா. குழந்தை மனசோட ஆண்டு சொல்லிட்டார். ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி, இந்த குழந்தையை பார்த்து, இந்த பிள்ளை போல யார் தாழ்த்துறானோ அவன் தான் பெரியவனாக இருப்பான். குழந்தைய முன்னாடி கூட்டி நிறுத்தினு என்ன பண்ணோம்? அது வெக்கப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு அப்படி ஒரு மாதிரி நிற்கும். வயசில் மூத்தனை கூப்பிட்டு அவங்க அப்படி ஒரு மாதிரி நிற்பாங்க. சோத்திரம். அவங்க பெருமை காட்டிக்கிட்டு நிற்பாங்க. ஆனால் குழந்தையை கூப்பிட்டு அது வந்து தன்னை தாழ்த்திக்கும், பயந்துக்கும், ஒளிஞ்சிக்கும். அது மாதிரி சொன்னார், இந்த பிள்ளை போல தாழ்த்துக்கிறவன் அவனே பரலோகத்தில் பெரியவனாக இருப்பான். ஹல்லேலூயா. ஆகவே நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குள்ள ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு இயேசுவினுடைய சிந்தை, கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஆமேன்னு சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் அற்புதம் தெரியல, இந்த வேலைக்காரர்களுக்கு தான் இயேசு செஞ்சது தெரிஞ்சு. ஆமேன். ஆமாம். இயேசுவின் அற்புதத்தை கண்ணார பார்த்தாங்க. அவங்க இயேசுவை பற்றி அவங்க கேள்விப்பட்டிருந்தாங்க. இந்த வேலைக்காரில் ஒருத்தரும் கண்டுக்கலை. இவனுங்க எடுபடி வேலை வீணா ஒன்றுத்துக்கும் ஆகாதவனுங்கன்னு ஒதுக்கி வச்சு வேலைக்கு வேலை வாங்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். இவங்க தான் இயேசுடைய அற்புதத்தை நேரடியாக பார்த்தாங்க. ஹல்லேலூயா. இந்த சிந்தனை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்கள் பணக்காரராக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஆனால் இயேசுவை விட பெரிய பணக்காரன் யாரும் இல்லை. ஆமேன். அப்படி ஒரு நினைவு நம்மளோட நிறைய பேர் இருக்கிறாங்க. தோத்துறோம். அதனால் இயேசுவை போல், அவருடைய சீசலை போல் நம்மளை தாழ்த்தணும். என்ன செய்யணும்? தாழ்த்தி கொள்வோம். நமக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், காட்டுவார். அவருடைய அற்புதத்தை நம்ம பார்ப்போம். எங்கேருந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியல. வனாந்திரத்தில் போஜன பந்தி ஆயத்தம் பண்ணக்கூடுமோ? இத்தனை பேர் கறி சாப்பிட்றதுக்கு எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்லி மோசே கேட்குறான். 20 லட்சம் பேர் எப்படி சாப்பிடுவாங்க?
அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என்னுடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்பதை இப்பொழுது நீ காண்பாய். ஆண்டவர் பாருங்க, ஒரு பெரிய காற்று அனுப்பினார். காற்று வந்துச்சு, காடைகளை எல்லாம் கொண்டு வந்து ஒரு நாள் முழுசும் கொண்டு வந்து குமிஞ்சிச்சு. சோத்திரம். அத்தனை பேரும் 1 மாதம் வரைக்கும் சாப்பிடக்கூடிய காடைகள் வந்துச்சு. எத்தனை மாதம்? வாயத்தரங்கெல்லாம் நம்ம வாரத்துக்கு எடுத்துகிட்டு போய் பைய தூக்கிட்டு 1/2 கிலோ கறி வாங்கிட்டு வருவோம். ஆனால் அவங்க 1 மாதம் முழுவதும் சாப்பிட தேவையான இறைச்சி வந்து அவங்க வீட்டு பக்கம் வந்து விழுந்துச்சு எல்லாரும். ஹல்லேலூயா! கைத்தட்டி தோத்திரம் பண்ணுங்க. ஷபா பாபா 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 பாபா. நீங்க கேட்குற நன்மை, நீங்க கேட்குற ஆசீர்வாதம் எப்படி வருதுன்னு யாருக்கும் தெரியாது. எங்கிருந்து வருதுன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். யார்கிட்ட வந்துச்சு? இது கர்த்தரிடத்துல. கர்த்தர் தான் இத்தனை நாள் நம்ம கொடுத்துருக்கிறார் ஆசீர்வாதத்தை, நன்மை கொடுத்துருக்கிறார். இனியும் தருவார். கைத்தட்டுங்க. இனியும் தருவார். அது வரும் வரும். நீங்க கேட்கறது வரும், நம்புகிறது வரும், விரும்பினது வரும், வந்தே தீரும். ஊரா பாபா பாபா. நீ வெக்கப்பட்டு போவதில்லை. ஓரி கபரபலபர ஷபலபரபலபர ஓரி கபரபரபலபரவ ஷக்கரபலரபலபரவா. அல்லேலூயா. நான் நம்புகிறது அவராலே வரும் என்று 62ஆம் சங்கீதத்தில் படிக்கிறோம். எங்கிருந்து வருதுன்னே தெரியாது, மற்றவனுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் நமக்கு தெரியும். ஏசப்பா நமக்கு செஞ்சிருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்க. அது டாக்டருக்கு தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது, சொந்தக்காரனுக்கு கூட தெரியாது, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அது தெரியாது. அது வரும். சொல்லுங்க, நான் நம்புகிறது வரும். சத்தமாக சொல்லுங்களா, நான் நம்புகிறது என்ன செய்யும்? அது எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து? அது எங்கிருந்தாவது வரும். எங்கிருந்தாவது வரும். புரோக்கர் பிடிக்க தேவையில்லை பிள்ளைகளுக்கெல்லாம். அதே தேடி வாயத்தரங்க எல்லாரும் வரும். நம்ம இது வரைக்கும் ஆமாம் அப்படிலாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. இப்போ இந்த வாரம் நடக்குதில்ல ஒரு கல்யாணம். அதுக்கு ஒரு நாள் நான் நிறைய இடத்துல முயற்சி எடுத்து, நிறைய அலைன்ஸ் எல்லாம் வந்தாங்க. பார்த்தா ஒரு நாள் திடீர்னு காலையில் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது திருப்பூரில் அலைன்ஸ் தேடி பார்க்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம், தீவிர எண்ணத்தை கொடுத்தாரு ஆண்டவர். சோத்திரம். திருப்பூரில் யாருமே தெரியாது அப்படின்னு யோசித்தேன். கடைசியாக பார்த்தா அங்கே ஒரு பிள்ளையை ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஜோதின்னு ஒரு பொண்ணு அங்கே கட்டி கொடுத்துருக்குறோம் IMF சபைக்கு. அவன் ஞாபகம் வந்துச்சு. அந்த புள்ள நம்பரை பிடிச்சி அங்கே இருக்கிற பாஸ்டரை, அங்கே இருக்கிற அவங்க பாஸ்டர் நம்பர் வாங்கினேன். அந்த பிள்ளையோட பாஸ்டர் நம்பர் வாங்கி, இப்படி எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு இருக்குது பாப்பா, அதுக்கு ஒரு அலைன்ஸ் இருந்து அவள் பாஸ்ட் நம்பர் கொடுத்தேன். பாஸ்ட்டுக்கு ஃபோன் அடித்தேன். கர்த்தருக்கு சோத்திரம். அந்த பாஸ்ட்டுக்கு கரெக்டாக வெள்ளிக்கிழமை நாள் ஃபோன் பண்ணுறேன். பாஸ்ட்டு சோத்திரம், உபவாச ஜபம் இருக்குது ஐயா, இப்படி ஒரு பொண்ணு இருக்குது, அலைன்ஸ் எதாவது இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் இருக்குது பாஸ்டர் அப்படின்னார். இருக்குது, அவங்க அம்மா பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. கரெக்டாக அவங்க அம்மா வந்திருக்குது அங்கே ஜபத்துக்கு. அந்த அம்மாக்கிட்டே அப்பயே நான் பேசினேன். அப்புறம் ஃபோட்டோ அனுப்புனாங்க, எல்லாம் சொன்னாங்க, நான் ஃபோட்டோ அனுப்புனேன். அப்புறம் எல்லாம் வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்துட்டு தூரமாக இருக்குன்னு போயிட்டாங்க. ஆமேன்னு சொல்லுங்கள். சோத்திரம். ஹல்லேலூயா. இது என்னடா அது இப்படி? சரி விட்டுட்டுறாங்க. அவங்கள பற்றி பேசிக்கவும் யோசிக்கவும் விட்டுட்டோம். தூரமாக போயிடுச்சு, ரொம்ப தூரமாக போயிடுச்சு. நடக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் திரும்ப ஒரு நாள் கேட்டு, அப்புறம் எல்லாம் மன்னிப்பு கேட்டு, இது எங்களுக்கு பொண்ணு கொடுங்க அப்படின்னு போன் மேலே ஃபோன் போட்டு நாங்கள் ரொம்ப நாள் கராக்கி பண்ணி அப்புறம் போனோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மாப்பிள்ளை ஏரோப்ளேன் இந்த இது சவுதி ஏர்லைன்ஸில் வேலை செய்கிறார். கர்த்தருக்கு நல்ல வசதியான குடும்பம் தான், ரொம்ப தூரம் அப்படின்னாங்க. அமெரிக்காவெல்லாம் பொண்ணு கொடுக்குறாங்க. எங்கிருந்தாவது வரும். எல்லாம் சொல்லுங்க வாய்த்திருந்து. எங்கிருந்து ஆகிலும், எங்கே இருந்து வருகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். உங்களுக்கு வேலை எங்கே இருக்குதுன்னு தெரியும். உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை எங்கே இருக்குதுன்னு அவருக்கு தெரியும். மாப்பிள்ளைக்கு பொண்ணு எங்கே இருக்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை எங்கே இருக்குது, என்ன தேவை, என்ன காரியம், என்ன வேலை, எல்லாம் என்னன்னு அவருக்கு தெரியும். என்ன செய்யணுங்கிறது எல்லாம் அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. கைத்தட்டி சோத்திரம். திராட்சை ரசம் பார்க்கிலோ இனிமையானவரே, திராட்சை ரசம் பார்க்கிலோ இனிமையானவரே, ஊட்டுண்ட பரிமளமே
உலகெல்லாமும் மனமே உட்டுண்ட பரிமளமே உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். எங்கிருந்தாகிலும் வரும், அது எங்கிருந்தாகிலும் வரும். விசுவாசத்தோடு பிள்ளைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க. 13 வயசு ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்தில் கொடுத்தீங்க, நீங்களும் கடைசியில் இந்துவை மாறிடுவீங்க. உங்களை ஆசீர்வதிச்சவர், உங்களை ரட்சித்த ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளையும் ரட்சிப்பார். பிள்ளைகளையும் கெடுத்துடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஏன் பிள்ளைகளை காப்பாற்ற மாட்டாரா கர்த்தர்? உங்களுக்கு ரட்சிப்பு, நீங்கள் கண்டுகொண்ட ரட்சிப்பு உண்மைன்னு தெரிஞ்சால் ஏன் யோசிக்கணும்? வாலிப வயசு வந்தபோது பிள்ளைகளை ஆண்டருக்குள்ளே ஒப்பு கொடுத்து கொண்டு வரணும். கர்த்தர் அதுக்கான காரியங்கள்லாம் செய்வார். நான் பார்த்துருக்குற இது வரைக்கும் கர்த்தரை நம்புகிற ஒரு பிள்ளையும் நம்ம சபையோடும் கல்யாணம் ஆகாமல் அப்படியே கன்னியாஸ்திரியை திரும்பி போகிறது கிடையவே கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த காலத்தில் நேர்த்தியாக சகலத்தையும் செய்திருக்கிறார். ஸ்தோத்திரம் சொல்லுங்க, ஹல்லேலூயா. தேவன் நல்லவர். ஆமென் சொல்லுங்க எல்லாரும். கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. கடைசியா சொல்றேன், 10வது வசனம். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை, உலகத்துல மனுஷன்லாம் ஃபர்ஸ்ட் எதை கொடுப்பான்? சத்தமா சொல்லுங்க. தக்காளி போய் பார்த்தீங்கன்னா மேல கரெல்லாம் எப்படி இருக்கும்? அடியில் இருக்கிறது சொல்லுங்களேன், சொத்தையா இருக்கும். மூட்டைக்கு போய் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் நல்லதாக எடுத்து வைப்போம். நாங்களே விவசாய குடும்பத்தில் தானே இருந்தவங்க, அதனால் அதெல்லாம் சொல்கிற பார்க்க மேலே வைக்கிறதுல எப்படி இருக்கணும்? அப்படி நல்லா தான் இருக்கும். வெங்காயமாகட்டும் சரி, எள்ளு குச்சிக்கிழங்காகட்டும் எதாக இருந்தாலும் சரி எடுத்து மூட்டையில் அப்படி விரித்து தான் அப்படி மயங்கிருந்தாங்க. ஆனால் அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான், கையை உள்ளே விடுவான். எதை விடுவான்? உன்னை பற்றி எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். தோத்திரம். பருத்தி மூட்டை கொண்டு போய் வைக்கும்போது அப்படி தண்ணி தெளித்து அப்படி மலர்ந்த பருத்திகளை மூட்டைகளை வைப்போம். அங்கே ஏலத்துக்கு போகும்போது வியாபாரி மேலக்கரெல்லாம் பார்க்க மாட்டான், கையை என்ன செய்வான்? உள்ளே விட்டு அதை இழுத்து வெளியே போடும். அதை பார்த்தா பண்ணாட மாதிரி இருக்கும் அந்த பருத்தி. மேலக்கிறத பார்க்க மாட்டான் தானியத்தை. அவர் ஒரு இரும்பு குச்சி வச்சுருப்பான், நடு மூட்டில் குத்தி, நம்ம ஃப்ராடெல்லாம் தெரியுமில்ல அவனுங்களுக்கு, அவன் குத்தி அதில் கொஞ்சம் எடுத்து கொட்டி பார்ப்பான். நான் பார்த்துருக்கேன் ராகி இதெல்லாம் வைக்கும்போது. மனுஷனுடைய வழி என்னன்னா, முன்னாடி நல்லா இருக்கணும், பின்னாடி எக்கடிக்கிட்டு போனா முன்னாடிக்கு எல்லாம் குடிச்சிட்டு போட்டோம், கடைசி வர்றவன் சும்மா போட்டோம். மனுஷனுடைய வழி இது. ஆனால் கர்த்தருக்கு காத்திருந்தோம்னா, அந்த பந்தி விசாரணைக்காரன் மாப்பிள்ளை கூப்பிட்டு சொல்கிறான். யாரை கூப்பிட்டு? மாப்பிள்ளைய ரசம் உண்டு பண்ணான். யார் பண்ணது? ஏசு. அவரை கூப்பிட்டு புகழாம, அவரை கூப்பிட்டு பாராட்டாம, ஏன்னா அவருக்கு தெரியவே தெரியாது. ஆமென் சொல்லுங்க வாய் திறந்து. எந்த வேலை செஞ்சாலும் நீங்க பாராட்ட எதிர்பார்க்காதீங்க. ஏசு மறைஞ்சு நின்னார். ஏசு என்ன செஞ்சார்? மறைஞ்சு நின்னார். அவர் திராட்சை அதான் நாமளா தான் கூட்டி வச்சல பண்ணியிருப்பார். போதும், அவர் யாருக்கும் தெரியாம பண்ணாரு. இது செஞ்சது தெரிஞ்ச பின்னாடி பாராட்டுவாங்கன்னு பாராட்ட எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆகவே அந்த பந்தி விசாரணைக்காரன் யாரை கூப்பிடுறான்? மாப்பிள்ளை கூப்பிட்டு, ஏப்பா, எந்த மனுஷனும் முன்னாடி நல்ல ரசம் கொடுப்பான், நீ மட்டும்தான் கடைசி வரைக்கும் நல்ல ரசத்தை கொடுத்துருக்கு. முன்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடைசி வரைக்கும் நல்ல ரசம். என்ன ரசம்? நல்ல ரசம். சொல்லுங்க வைத்திருந்து. கடைசி வரைக்கும் சுவை நிறைந்த ரசம். நீ பெட்டியில் போய் படுக்க வரைக்கும் உன் வாழ்க்கை இனிமையா இருக்கும். நம்புறீங்களா? இயேசு விடாம இருந்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், கடைசியில் விட்டுறாதீங்க. மரமேறி முழு மரம் ஏறிட்டு அங்கே போய் கை விட்டா போயிடுச்சு. கீழே விட்டா கூட தப்பிச்சுக்கும், மேலே போய் விட்டா தப்பவே மாட்டோம். மேலே போகும்போது இறுக்கி பிடிக்கணும். விட்டுறாதீங்க. ஹல்லேலூயா.
சில பேர் விட்டுறாங்க. தோத்திரம். கடைசி வரைக்கும் என்ன ரசம்? யார் கைவிட்டாலும், யார் விட்டுட்டு போனாலும், என்ன இல்லாம போனாலும் நம்மளோட இயேசு இருந்தார்னா கடைசி வரைக்கும் நல்ல வாழ்க்கை நாம் அனுபவிப்போம். ஷபா பாபா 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 பாபா. நல்ல வாழ்க்கை உனக்கு, நல்ல எதிர்காலம் உனக்கு. ஆமென். ஹல்லேலூயா. ஆமா. தோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். குடிச்சிட்டு போனவன் கூட சுவையில்லாத குடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதை விட பெஸ்ட்டு தேவனுடைய வழி இப்பவும் எப்பவும் என்னைக்கும் கடைசி வரைக்கும் அது எப்படி இருக்கும்? முதிர் வயதிலும் கடிதந்து புஷ்டியும். எப்படி இருப்பாங்களா? வயசான காலத்தை விட பசுமையா இருப்பாங்களாம். புஷ்டியும் பசுமையுமா இருப்பாங்க. ஆமென். ஒளி மர கன்றுகளை போல இருப்பார்கள். ஹல்லேலூயா. கடைசி வரைக்கும், நம்முடைய வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் கர்த்தர் நல்ல ரசத்தை தருவார். ஆமென் சொல்லுங்க. நல்ல வாழ்க்கையை தருவார். ஆமென். சோத்திரம். நீ கேட்டதை விட பெஸ்டானதை தருவார் ஆண்டவர். நல்லவர் கர்த்தர், நல்லவர். கைத்தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. ஷபா பாபா பாபா பாபா. ஓ ரபா பாபா பாபா ரபா பாபா பாபா ரபா கபரவன ரபா ஓரி கபரா. இவ்விதமாக இயேசு தம்முடைய இந்த முதலாம் அற்புதத்தை, முதல் அற்புதமே எங்க செஞ்சாராமா? கல்யாண வீட்டில் தான் செஞ்சார். எங்க செஞ்சார்? கல்யாண வீட்டில். ஏன்னா கல்யாண வீட்டில் நிறைய செலவு இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும். கல்யாணத்தை பண்ணிப்பார் ஊட்ட. நல்ல வேளை கொரோனா வந்துச்சு. நான் ஒரு நாள் ஒரு கல்யாணத்தை பார்த்தேன். மாப்பிள்ளை பொண்ணு 2 மாப்பிள்ளை தோழி பொந்தோழி, இன்னும் 2 பேர், 6 பேர் தான் போகிறாங்க. பரவாயில்ல. இப்படி கல்யாணம் பண்ணால் எப்படி நல்லா இருக்கும். தோத்துரும். வந்ததும் வந்துச்சு கொரோனா. அல்லேலூயா. ஊரை அழைச்சி, எத்தனை பேர் அழைச்சி, அதில் எத்தனை பேர் புணங்கிட்டு நிற்பாங்க. கர்த்தருக்கு எத்தனை பண்ணி இப்படியெல்லாம் பண்ணணும். பரவாயில்ல. இதுதான் சூப்பரான கல்யாணம். அல்லேலூயா. செலவும் இல்லை. கேட்டால் கொரோனாங்கிறாங்க. என்னது? ஏன் கூப்பிடல? கொரோனா. கொரோனானது வாயை அப்படி முடிக்கிறோம். சரி, அப்போ கூப்பிடாம போனதே ரொம்ப நல்லது. இப்போ இன்னொரு கொரோனா வருதான், ஒமிக்ரான். கடைசியாக வந்து அது தொற்று மறைஞ்சி அதுலேருந்து இன்னொன்று பிரிஞ்சு இன்னொன்று வந்திருக்கு தான். என்னமோ வீகச்சா என்னமோன்னு சொன்னாங்க. என்னமோ அந்த கொரோனா வந்து இப்போ அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குதான். ஒரு டாக்டர் என் கூட வந்தார் அன்றைக்கி காரில். ஒருத்தர் பார்த்து ஃப்ரெண்டு தான், அவர் ஏற்றிக்கிட்டு வந்தார். பேசிக்கிட்டு வந்தேன். சார் கொரோனாவெல்லாம் போகவே போகாது சார். அவர் சொல்கிறார், வைரஸ் வந்து அப்படி மாற்றிக்கிட்டே இருக்குமா தன்னுடைய இதை. இப்போ அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச அந்த பெரியம்மை தட்டம்மையில் இன்னும் இருக்குது, எப்போது வந்துடுது இல்லையா? அது ஒரு வைரஸ் தான். அதெல்லாம் இன்னும் ஒழிக்க முடியலையே சார். அது மாதிரி கொரோனாவை என்ன செய்ய முடியாது, அது இனிமேல் இப்படி தான் உருமாற்றிக்கிட்டே இருக்கும், அப்படியே போட்ட வேண்டியது அப்படின்னு சொன்னார். ஹல்லேலூயா. சோத்திரம். எப்படியோ ஆண்டவர் மட்டும் இரக்கம் செய்து இந்த 3வது அலையும் கர்த்தர் க்ளோஸ் பண்ண வச்சார். ஆமென். சோத்திரம். இன்னும் இதிலேருந்து வர்ற எந்த அலையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பார் நம்புகிறோம். ஆமென். நமக்கு நல்ல ரசம் இருக்குது. என்ன ரசம் சொல்லுங்க, வாயை திறந்து. உங்கள் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது, தொலைச்சிடாதீங்க. உங்கள் பிள்ளைக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, உங்களுக்கு நல்ல ரசம் இருக்குது. இயேசுவை அலைங்க, இயேசுவை காத்துருங்க, இயேசுவுக்கு காத்துருங்க. அவருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அவர் வெட்கப்பட விடவே மாட்டார். எங்கிருந்தாகிலும் வரும். அது எங்கிருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும். கர்த்தர் எங்கிருந்து அனுப்புகிறாரு, எப்படி செய்கிறாருங்கன்னு நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. எல்லாம் முழங்கால் படிட்டு ஆண்டவரை சோத்தரிப்போம், சோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிகா பாபா பாபா ஷபா பாபா பாபா ரபா பாபா. மனுஷன் முந்தின நல்லதை கொடுப்பான், பின்னாடி மோசமானதை கொடுப்பான். ஆனால் கர்த்தரோ கடைசி வரைக்கும் நல்லதை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே இந்த ஊமா ரெட்டியூரில் கானா ஊரில் தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். இவ்விதமாய் இயேசு தம்முடைய முதலாம் அற்புதத்தை கானா ஊரில் செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுது. கர்த்தர் உங்க ஊர்ல செய்து அதை மகிமைப்படுத்துவார். ஓரி கபரபலரபலா ஷக்கரப இந்த ஓமா ரெட்டியூர்ல செய்து ஆண்டவர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். நெருஞ்சிப்பேட்டையில செய்து அதை மகிமை வெளிப்படுத்துவார். தோத்திரம். அம்மாப்பேட்டையில செய்து தேவன் மகிமை வெளிப்படுத்துவார். ஓ ரபா பாபா பாபா பா. நல்ல கை தட்டி ஆண்டவரே வெளிப்படுத்துங்க, மகிமை வெளிப்படுத்துங்கப்பா, வெளிப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஷபா பாபா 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 பாபா. என்ன குறைவு இருந்தாலும், என்ன குறைவு வந்தாலும்
அந்த குறைவை நிறைவாக்குற இயேசு நமக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா. உனக்கு சுகம் குறைஞ்சு போயிருக்கலாம், ஆரோக்கியம் குறைஞ்சு போயிருக்கலாம், பணம் குறைஞ்சு போயிருக்கலாம், சக்தி குறைஞ்சு போயிருக்கலாம். கத்தர அல, கத்தரு காத்தரு, நீ புது பலன் பரபலபா ஷகரபலபரபலபரபா லீகபபபபபபபபபபபபபா லபரபல ஷபலபர தோரா. கத்தரு காத்திருக்கிற தெய்வ ஜனமே, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. வாலிப தம்பி தங்கச்சி, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. கத்தர் உன்னை வெட்கப்பட விட மாட்டார். ஓரி கபர், நீ நம்புகிறது வரும் வரும், அது நல்லதா வரும், பெஸ்டா வரும். ஓரி கபாபா காராபாலா ಎಲ್ಲ ಕತ್ತರೆ ಸೋತರ ಪಡುವೋ ಸೋತರ ಪಡುವೋ ಸೋತರ சோத்ரா. குறைவை நிறைவாக்கினவரே, இந்த திராட்சரச குறைவை நிறைவாக்கினவரே, இந்த நாள் ஆராதனைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன குறைவு இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அது நிறைவாகட்டும், அது நிறைவாகட்டும், அது நிரம்பி வழியட்டும். ஆண்டவரே தோத்திர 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 தோத்திரப்பா. 162 கேலன் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரமுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வீராக செய்வீராக. உமக்கு நன்றி. ஷபலா கபரபா. எல்லா குறைவுகள் நீங்கட்டப்பா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எழுப்பி பாடலை பாடி கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவோம். காணிக்கை பாட்டை பாடுவோம். ஹல்லேலூயா. பாட்டை பாடி கர்த்தருக்கு நம் காணிக்கை செலுத்துவோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. பாடலை பாடும் பொழுது நம் கர்த்தருக்கென்று காணிக்கை எடுப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்லுவோ, பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்லுவோ. 5 அப்பங்களை 1000 பெருக செய்தார், 5 அப்பங்களை 1000 பெருக செய்தார். 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார், 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம், பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். குறையிலையே குறையிலையே என் கர்த்தர் என் மேய்ப்பர், குறையிலையே குறையிலையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா, மிகுந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. எதிரிகள் கண் முன்னே விருந்து படைக்கின்றார், எதிரிகள் கண் முன்னே விருந்து படைக்கின்றார். புது எண்ணெய் அபிஷேகம் என் தலைமே நிரம்பியது என் பாத்திரம், புது எண்ணெய் அபிஷேகம் நிரம்பியது என் பாத்திரம். நன்மையும் தயவும் நாளெல்லாம் தொடரும் உயிருள்ள நாட்கள் எல்லாம், நன்மை
கிருபையும் தயவும் நாளெல்லாம் தொடரும் உயிருள்ள நாட்களெல்லாம். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். சத்தமாய் குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் காணிக்கையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி. ஒரு குறைவில்லாதபடி இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரே பாத்திரங்கள் அன்று தண்ணீரால் நிரம்பினது போல ஆண்டவரே வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதம் நிரம்பி நன்மையும் கிருபையும் நிரம்பி வழியும்படி ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமக்கு நன்றி. கடைசி வரைக்கும் நல்ல ரசத்தை வைத்திருந்தவரே, எங்களுக்காக நல்ல ஆசீர்வாதத்தை வைத்திருப்பதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுள்ள மேடை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களை. ஆமென். பிதா குமாரன் பரிசுத்தாவி திரு தெய்வ ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் கொடுந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. சமாதானத்தோடு செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.